வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் டூ வீல் டிரைவ் ஹார்வெஸ்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க, 55 ஹெச்பி வரும், பிளாக் இன்ஜின் வண்டிங்க, ஒரே ஓனர் வண்டி. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரு 75% கண்டிஷனில் இருக்குது, பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 10% கண்டிஷனில் இருக்குது. நெல் மட்டும்தான் அறுவடை பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு ஃபுல்லாக வேலை பார்த்துருக்குறாங்க. சல்லடை ஏணிலாம் வந்து புதுசு மாற்றிருக்கிறாங்க. ரீபெயிண்ட் பண்ண வண்டி தாங்க. TN 30 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. டேக்ஸ் இன்சூரன்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குது. எஃப்சியும் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்கோவளை அப்படிங்கிற லொக்கேஷன் அருகில் தாங்க இருக்குது. விலைன்னு பார்க்கும்போது 4,85,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. எந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்டாண்டர்ட் டூ வீல் டிரைவ் ஹார்வெஸ்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.